சிக்கன்ல ஷவர்மா, மட்டன்ல ஷவர்மா, ஓகே. அது என்ன ப்ரோ ஐஸ்கிரீம் ஷவர்மா? நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம சென்னை அண்ணா நகர் 2nd அவென்யூல இருக்க தி கிரீம் ஸ்டோரின்னு சொல்ற ஒரு சின்ன பட் ரொம்பவே கிரியேட்டிவான ஒரு ஐஸ்கிரீம் பார்லர். எல்லா ஐஸ்கிரீம் பார்லர்ஸ்லயுமே வெரைட்டி ஆஃப் ஃபிளேவர்ஸ் ஆஃப் ஐஸ்கிரீம் தான் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த கிரீம் ஸ்டோரியில என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, டிஃபரெண்ட் லேயர்ஸ் ஆஃப் கேக்ஸ் அண்ட் ஐஸ்கிரீம்ஸோட கிரானோலா நட்ஸ், அதுக்கும் மேல ஒயிட் அண்ட் பிளாக் சாக்லேட்லாம் டாப் பண்ணி அவங்க சர்வ் பண்ற தி ஷவர்மா ஐஸ்கிரீம். அது கூட சின்ன பசங்கலாம் பயங்கரமா என்ஜாய் பண்ற மாதிரி டிஃபரெண்ட் லேயர்ஸ் ஆஃப் brownies, waffles and cones எல்லாம் வச்சு அவங்க சர்வ் பண்ற டவர் ஐஸ்கிரீம். கலர் ஐஸ்கிரீம் ஃபிளேவர்ஸோட இஷ்டத்துக்கு நட்ஸ், கிரானோலா, அதுக்கு மேல இஷ்டத்துக்கு சாக்லேட் சாஸோட அவங்க சர்வ் பண்ற தி புட்டு ஐஸ்கிரீம். அது மட்டும் இல்லாம குனாஃபா, வாஃபிள்ஸ், அப்படி இப்படின்னு உங்ககிட்ட இருக்க எல்லா ஐட்டம்ஸுமே ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும்.